பிரைஸ் தி லார்ட். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஒரு மிக முக்கியமான காரியத்தை குறித்து நான் வேதத்திலிருந்து ஒரு சில காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 1வது வசனம். நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 1வது வசனம். மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். ஆமென் சொல்லுவோமே. இந்த நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 1வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும். ஆமென் சொல்லுவோமே. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கர்த்தர் இந்த காலை வேளையில் கொடுத்ததற்காக நான் தேவனை முதலாவது ஸ்தோத்திரிக்கிறேன். ஏன்னா இந்த மெதுவான அப்படின்ற ஒரு காரியம் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. ஆமென் சொல்லுவோமே. பொறுமை அப்படின்றது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் என்ன செய்யாது, வராது. ஹல்லேலூயா. எல்லாமே சீக்கிரம் அப்படின்ற ஒரு காரியத்துக்குள்ளாக இன்றைக்கு இருக்கிற காலகட்டங்கள் உலகங்கள் என்ன செய்யுது, ஸ்பீடாக என்ன செய்யுது, ஓடிக்கொண்டிருக்கிறது. பொதுவாக பாருங்களேன், நம்மளோட டூ வீலரில் பெட்ரோல் இல்லைனா, என்னைய உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன், இந்த வண்டியில் பெட்ரோல் இல்லைனா பெட்ரோல் பங்குக்கு போவேன். பெட்ரோல் பங்குக்கு போகும்பொழுது அங்கே கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா நான் பெட்ரோலே போட மாட்டேன். திருப்பி என்ன செஞ்சிடுவேன், வேறு ஒரு பெட்ரோல் பங்கை தேடி போய், ஏன்னா எனக்கு ஒரு பொறுமை இல்லை. அங்கே நின்று க்யூவில் நின்று பொறுமையாக என்ன செய்யணும், பெட்ரோல் போடுறதுக்கு எனக்கு என்ன இல்லை, ஒரு பொறுமை இல்லை. ஹல்லேலூயா. இந்த பொறுமை இல்லாததுனால எத்தனையோ முறை நான் பெட்ரோல் பங்க் போயிட்டு வேறு பெட்ரோல் பங்க் போகிறதுக்காக நான் போகும்பொழுது வழியிலே பெட்ரோல் காலியாகி நான் தள்ளின்னு போன அனுபவம்லாம் எனக்கு உண்டு. ஆமென் சொல்லுவோமே. ஸோ இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொறுத்திருக்க முடியாமல் இருக்கிற அந்த காரியம் நம்மளை மறுபடியும் ஒரு கஷ்டத்துக்குள்ளே கொண்டு போய் என்ன பண்ணிடுது, சிக்க வைத்து விடுகிறது. அதே போல் தான் இங்கே வசனம் சொல்லுகிறது, மெதுவான பிரதியுத்திரம் உக்கிரத்தை மாற்றும். ஆமென் சொல்லுவோமே. ஒருத்தவங்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒருத்தவங்களை நோக்கி ஒரு காரியத்தை பேசுகிறாங்க, ஒருத்தவங்களோட கூட சம்பாஷிக்க விரும்புகிறாங்க, அவர்களோடு நீங்கள் சம்பாஷிக்கிறீங்க அப்படின்னா முதலாவது அவங்க பேசுகிறத பொறுமையாக காது கொடுத்து கேளுங்க. ஆமென் சொல்லுவோமே. பொறுமையாக காது கொடுத்து கேளுங்க. கேட்டுட்டு பின்பு கேட்குறது மாத்திரம் இல்லை, மறுபடியும் நீங்கள் பேசும் பொழுது அது மெதுவான பிரதியுத்தரமாக இருக்க வேண்டும். பிரதியுத்தரம்னா நீங்கள் திரும்ப அவங்களுக்கு அந்த பதில் சொல்லுகிற காரியம். ஆமென் சொல்லுவோமா. ஏன் தெரியுமா, இன்றைக்கி இருக்கிற நாட்களில் நம்ம உலகத்தில் எங்கே பல இடங்களுக்கு நம்ம போய் கொண்டிருக்கிறோம். நம்மளோட வேலை நிமித்தமாக நம்ம யார்கிட்டையாவது பேசும்பொழுது, முகம் தெரியாதவங்கள்ட்ட பேசும்பொழுது, இல்லை முகம் அறிந்தவர்களோடு கூட பேசும்பொழுது, அவங்க பேச வர்ற விஷயத்தை நம்ம உள்ளே எடுத்துக்காமலே அதுக்கு முன்பாகவே நம்மக்கிட்டேருந்து வர ரிப்ளை பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், ரொம்ப ஹாஷாக இருக்கும். இது என்ன தெரியுமா செய்யும், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுடைய கோபத்தை இன்னும் அதிகமாக்க ஆரம்பிக்கும். இது என்ன தெரியுமா செய்யும், ஒரு பகையை உண்டாக்குற ஒரு காரியமாக மாறிவிடும். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகளெல்லாம் நம்ம செய்கிற தப்பு என்ன தெரியுமா, கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார், கிறிஸ்துவானவரை நான் விசுவாசித்திருக்கிறேன், அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நமக்குள்ள மெதுவான பிரதியுத்தரம் இருக்கிறதான்றதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். கிறிஸ்துவை உடையவர்களாக இருக்கிற நாம் ஒரு மெதுவான பிரதியுத்தரம் கொடுக்குறோமா நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு? நம்மள்கிட்ட ஏத்தாப்புல நின்று பேசுகிறவங்களுக்கு நம்ம பொறுமையான ஒரு பிரதியுத்தரம் கொடுக்குறோமா, மாறாக கோவப்படுறோமா? கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போமே. வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் ஆதியாகமம் 18வது அதிகாரம் 27வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்பொழுது ஆபிரகாம் பிரதியுத்தரமாக, இதோ தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் ஆண்டவரோடே பேச துணிந்தேன். இந்த ஆபிரகாம் தேவனோடு ஒரு காரியத்தை பேசி கொண்டிருக்கிறார். இவர் பேசி கொண்டிருக்கிற வேளையில் அவர் திடீர்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஆபிரகாம் தேவனுக்கு பிரதியுத்தரமாக, தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் தேவனோட ஆண்டவரோட பேச துணிந்தேன். அவன் ஆண்டவர்கிட்ட ஒரு காரியத்தை சொல்ல போகிறான். சொல்ல போகிறதுக்கு முன்னாடி அவனுடைய பிரதியுத்தரம் மெதுவானதாகவும் சாஃப்டானதாகவும், அவர் சொல்லும் பொழுது அவருக்கு கோபம் வராதபடிக்கு அது அவருடைய இருதயத்துக்குள்ளே போய் அவரை செய்ய வைக்கிறதாகவும் அவனுடைய பிரதியுத்தரம் காணப்படுகிறது. இந்த இடத்துல அந்த மெதுவான பிரதியுத்தரம் எப்படி வேலை செய்யுது தெரியுமா? ஆண்டவரே, இந்த சம்பவம் எதை குறிக்குதுன்னா, சோதம் குமாராவை அழிப்பதற்காய் கர்த்தர் ஆபிரகாம் இடத்துல சொல்கிறார். அப்போ சொல்கிறார், ஆண்டவரே, அந்த பட்டணத்தில் 50 பேர் இருந்தாங்கன்னா, 50 நீதிமான் உண்மையாக இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களை அழிக்க மாட்டீங்க தானே? அந்த பட்டணத்தில் 50க்கும் குறைவாக ஒரு 5 பேர் குறைவாக ஒரு 45 பேர் இருந்தால் நீங்கள் அழிக்க மாட்டீங்க தானே? அவருடைய பிரதியுத்தரம், தேவனிடத்திலிருந்து வந்த கோபத்தின் வெளிப்பாட்டை ஆபிரகாம் அவர் மறுமொழி கொடுக்கிற விதத்தில் தேவனுடைய கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக தணிகிறதை நாம் பார்க்கிறோம். ஃபஸ்ட்டு 100,
அப்புறம் 50, அப்புறம் 45, அப்புறம் 30, இப்படி குறைஞ்சு கடைசியில் ஒருத்தனுக்கு கொண்டு வந்து நிறுத்துறான். ஆபிரகாம் இவ்வளோ நேரம் ஆண்டவர்கிட்ட பேசுனதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? ஆண்டவர் பொறுமையாக கேட்டதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? மெதுவான ஒரு பிரதியுத்திரங்க. இதை தான் சாலமோன் நீதிமொழிகளை எழுதுகிறார். மெதுவான பிரதியுத்திரம் உக்கிரத்தை தணிக்கும். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கி நாமெல்லாம் இதை மிஸ்டேக்காகவே பெருசாக பார்க்குறது கிடையாது. இது என் கேரக்டர், எனக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களால் கிறிஸ்துவை வெளிப்படுத்த முடியாது, நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியாது. ஆகவே இந்த காலை வேளையிலே நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். உங்களுடைய மெதுவான பிரதியுத்திரம் சகலவற்றையும் ஆளுகிற தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். வேதம் சொல்லுகிறது மெதுவான பிரதியுத்திரம். உலகத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஆமென் சொல்லுவோமே. பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமையோடு இருக்கிறவங்க பூமி ஆண்டு கொள்ளுவாங்களாம். ஆகவே வேதம் சொல்லுகிறபடி மெதுவான பிரதியுத்திரம் உக்கிரத்தை தணிக்கும். உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அது மெதுவான பிரதியுத்திரமாக இருக்கட்டும், அது ஞானமான வார்த்தையாக இருக்கட்டும். நீங்கள் யார்கிட்ட வேணால் பேசுங்க, உங்கள் சண்டைக்காரங்கிட்ட கூட பேசுங்க. கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கிறாருன்னா உங்களோட பிரதியுத்திரம் மெதுவானதாய் காணப்பட வேண்டும். அந்த சாஃப்ட் கார்னர் உங்களுக்குள்ளே வந்துடணும், அந்த சாஃப்ட்னஸ் உங்களுக்குள்ளே வந்துடணும். இதெல்லாம் உங்களுக்குள்ளே வந்துடுச்சுன்னா நீங்கள் பேசும்பொழுது வருகிற வார்த்தையினால உங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுடைய இருதயம் கரைந்து போகும்படி கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆகவே கோபப்படாமல் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம எரிஞ்சு விழாமல், எரிஞ்சு பேசாமல் கொஞ்சம் நம்மளுடைய கேரக்டரை மாற்றிக்க ட்ரை பண்ணுவோம். அதிலிருந்து மாறும்பொழுது தான், இந்த சுவாபங்கள் எல்லாம் மாறும்பொழுது தான் கிறிஸ்து நம்மில் வெளிப்பட ஆரம்பிப்பார். ஆகவே இந்த காலை வேளையிலே நீங்கள் இனி எப்படி இருந்தாலும் சரி, இனிமேல் யார் உங்கள்கிட்ட பேசினாலும் என்னுடைய பிரதியுத்திரம் மெதுவானதாக இருக்கும் என்று ஒரு தீர்மானத்தோடு கூட, நிதானமாய் பொறுமையோடு கூட, கோபப்படாமல் நீங்கள் பதிலளிப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுடைய ஜெபத்துக்கும் பதிலளிக்கிறவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க ஒவ்வொருவரையும் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.